ஹலோ ஆல். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆக்சுவலாக நேற்று தான் இதை ரிப்பேர் பண்ணோம், ஞாபகம் இருக்கும். கெப்பாசிட்டர் ஒன்று வந்து ஷார்ட் ஆகிருந்தது. ஸோ அதை ரிமூவ் பண்ணிட்டு இப்போ இது ஆன் ஆகுது. இது கீபோர்டு மட்டும் வேலை செய்யலை. ஸோ அதை வந்து இப்போ செக் பண்ண போகிறோம். எப்படி அதை ஒர்க் பண்ண வைக்கலான்னு ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு கீபோர்டு வோல்டேஜ் வருதான்னு செக் பண்ணிக்கலாம். ஸோ வோல்டேஜ் ஓகே 3.1 வோல்ட் கீபோர்டில் இருக்குது. 5 வோல்ட் வரணும்னு நினைக்கிறேன், நாட் ஷுர். எல்லா இடத்துலையுமே 3.1 வோல்ட், 3.1, 3.1, 3.1. ஓகே 3.1 தான் இருக்குது. இது வந்து பேக் லைட்டுக்கு போகிறதுன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே செக் பண்ணால் 0 வோல்ட்டு, இந்த சைடு 0 வோல்ட்டு. ஃபஸ்ட்டு இதை ஆன் பண்ணிடலாம். பேட்ரியில் கிரவுண்டு. ஓகே, இங்கே வோல்டேஜ் வரல, இங்கேயும் வோல்டேஜ் வரல. 3.3 வோல்ட் வருது, இந்த எண்ணில் 3.3 வோல்ட் வருது. கீபோர்டு வேலை செய்யுது. ஓகே, ஸ்பேஸ் பார் வேலை செய்யுது. ஸோ கீபோர்டு வேலை செய்யுது, சில கீஸ் தான் ஒர்க் ஆகலை. நம்ம ஏதாவது கரோடு இருக்கான்னு செக் பண்ணலாம். ஏன்னா இந்த லேப்டாப் ஃபுல்லாகவே அதுதான் இஷ்யூவாக இருந்தது. கீபோர்டு வேலை செய்யுது, சில கீஸ் தான் வேலை செய்யலை. ஸோ டேரெக்டாக நம்ம கரோடு ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அடுத்து ப்ரொசீட் பண்ணலாம். ஓகே, பேட்ரி எடுத்தாச்சு, இங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே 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 ஃபைன். ஸோ இந்த சிப்பில் எல்லாம் கனெக்ஷன்லாம் இருக்குது. ஓகே ஓகே, இங்கே தான் கெப்பாசிட்டர் எடுத்தோம். பக்கத்தில் இஷ்யூ இருக்க மாதிரி தெரியலை. ஓகே டன். இங்கே லிக்விட் டேமேஜ் இருக்க மாதிரி தெரியலை. திருப்பி பார்க்கலாம் இங்கே. ஓகே, வேறு எங்கேயும் இருக்க மாதிரி தெரியலை. ஸோ மதர் போர்டோட அந்த சைடில் கரோடு இருந்தாலும் இருக்கலாம். ஸோ அதனால் நம்ம மதர் போர்டை வெளியே எடுத்துடலாம். என்ன பண்ணுறேன்னா, பேக் லைட்டு கீபோர்டுக்கு வந்து பவர் கொடுத்து அது எரியுதான்னு செக் பண்ணிட்டுருக்கேன். லைட் எரியுது ஆக்சுவலாக. அதை வேணால் காட்டுறேன், அது எனக்கு தெரியும். ஸோ பேக் லைட்டு ஒர்க் ஆகுது, அது பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு இப்போ நமக்கு மெயின் மோட்டோ என்னென்னா, இதில் ஏதாவது லிக்விடு டேமேஜ் இருக்கான்னு பார்த்து அதை ரிசால்வ் பண்ணணும். சும்மா க்ளீன் பண்ணுறேன். ஓகே டன். ஒன்றா செக் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து ஒரு டைம் க்ளீன் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் போட்டலாம்னு நினைக்கிறேன். டிஸ்க் பண்ணியாச்சு, பத்திரமா பக்கம் வச்சாச்சு, டிஸ்பிளே பண்ணிவிட்டேன். ஓகே. ஓ, இதில் ஆக்சுவலாக கொஞ்சம் லிக்விட் டேமேஜ் இருக்குது, இப்படி மிஸ் ஆச்சு. இனி மதர் போர்டு எடுத்துடலாம். ஸ்க்ரூஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இந்த சைடில் எதுவுமே இல்லை. ரேண்டமாக பார்க்குறோம். பேட்ரி கனெக்டர் லைட்டாக கரோடாக இருக்குது. இந்த யூஎஸ்பி போர்ட்டில் நல்லாவே கரோடாக இருக்குது. இது க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே, முழுசாக எடுக்கணும் போலையே. பிக்சர்ஸ்லாம் நல்லா தான் இருக்குது. ஓகே, கீபோர்டில் ஆப்வியஸாக எந்த ஒரு வாட்டர் டேமேஜுக்கான இதே இல்லை. இது வேறு சீல்டு கீபோர்டு, பிளாஸ்டிக் விட்டு வச்சு அடித்தது. இங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இது கரோடாக இருக்குது, அதை மட்டும் க்ளீன் பண்ணி போட்டுடலாம். நான் கீபோர்டு எப்படி வேலை செய்ய வைக்கிறது? சரி ஓகே, நான் அதை பழையபடி ஃபிட் பண்ணிவிட்டு அப்புறம் கன்டினியூ பண்ணலாம். ஸோ ஆக்சுவலாக இது அந்த ஹெச்பி லேப்டாப் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீபோர்டு வந்து அந்த இஷ்யூ சரி பண்ண முடியல. ஸோ சில கீஸ் தான் ஒர்க் ஆகுது, சில கீஸ் வேலை செய்கிறதில்ல. வோல்டேஜ் எல்லாம் கரெக்டாக இருக்குது இங்கே கீபோர்ட் கனெக்டரில். ஸோ அதனால் இப்போ நம்ம வந்து புது கீபோர்டு வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து 1500 வந்துச்சு, எக்ஸாக்டாக சொன்னால் 1400. ஸோ இது வந்து பேக் லைட்டு, இதுக்கு தனியாக இருக்குது. ஸோ இதில் வந்து ஸ்டிக்கர் மாதிரி இருக்குது. ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணிட்டு நம்ம இதுக்கு பின்னாடி வந்து ஒட்டிக்கணும், இந்த கீபோர்டு பின்னாடி இதில் ஒட்டிக்கணும். ஸோ அப்படி தான் இருக்குது. எப்படி ரிமூவ் பண்ணி எப்படி ஃபிட் பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கீபோர்டு ரிமூவ் பண்ணிடலாம், ஆல்ரெடி இருக்கிறது. இது வந்து பிளாஸ்டிக் ரிவியூட் வச்சு தான் மாட்டியிருக்காங்க. ஒன்றா கட் பண்ணி தான் எடுக்கணும், ரிவியூட் ஒன்றா கட் பண்ணி தான் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எல்லா காம்போனன்ட்ஸ் எல்லாம் எடுத்துடலாம். மொத்தமாக டிஸ்அசம்பிள் பண்ணணும். இப்போது ஃபஸ்ட்டு பேட்ரி எடுத்தாச்சு, கீபோர்டு எடுத்துடலாம். முன்னாடி மதர் போர்டு இருக்கும் வேண்டியதுதான். இது ஒரு பெரிய தலைவலி பிடிச்ச வேலை தான். அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுதான், ஆஃப் பண்ணிடலாம். ஆக்சுவலாக இந்த எல்லா ரிவ்யூட்டையும் இப்போ எடுக்கணும். இங்கே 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 எல்லாம் எடுக்கணும். ரொம்ப அசிங்கமாயிரும், வேறு வழி இல்லை. அப்போ தான் கீபோர்டு வேலை செய்யும், செஞ்சு தான் ஆகணும். ஸோ இந்த மேலே இருக்கிற இது வேணும் நமக்கு. நம்ம எடுக்க வேண்டியது இங்கே இருக்கிறது தான். ஓகே, நம்ம வேறு சால்ட்ரிங் ஐயன் யூஸ் பண்ணுவோம். இது நான் இதுக்கு முன்னாடி ஒரு லேப்டாப் பண்ணியிருக்கேன், இது 2வது லேப்டாப் பண்ணுறேன். சால்ட்ரிங் ஐயன் எடுத்து வந்தாச்சு. இதுதான் அந்த சூப்பரான சால்ட்ரிங் ஐயன், ஃபஸ்ட்டாக வாங்கினது. இப்போ வாங்கிட்டு வந்தது ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணிடலாம். பேக் லைட்டு
3 வோல்ட். லைட் எரியுது. ஓகே ஃபைன். கீபோர்டு வேலை செய்யுதான்னு பார்க்கணும். கீபோர்டு வேலை செய்யுதான்னு பார்க்கறக்கு நம்ம சிஸ்டம் ஆன் பண்ணால் தான் தெரியும். ஸோ அதுக்கு டிஸ்பிளேவும் வேணும். டிஸ்பிளே இதில் இருக்குது ஏற்பட்டுன்னு நினைக்கிறேன். எல்லா கீஸும் இல்லை, கொஞ்சம் கீஸ் வேலை செஞ்சாலும் போதும். கன்ஃபார்ம் பண்ணிடலாம். அட்லீஸ்ட் கேப்ஸில் பார்க்கலாம் கூட கன்ஃபார்ம் பண்ணிடலாம். பவர் சப்ளை சர்க்கஸ் பண்ணுற மாதிரியே போச்சேன். கேப்ஸில் வேலை செய்யுது. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அங்கேருந்து இங்கே வேலை செய்யுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்பெஷல் கீஸும் வேலை செய்யுது. வால்யூம் அப். ஓகே, பிரைட்னஸ் இன்க்ரீஸ், பிரைட்னஸ் டிக்ரீஸ் வேலை செய்யுது. சூப்பர். அவ்வளோதான். சரி, ஓகே. எனக்கு வேலை செய்யுது. ஆஃப் பண்ணிடலாம். ஸோ கீபோர்டு தான் இஷ்யூன்னு தெரிஞ்சிருச்சு. சூப்பர். இது நல்லா ஹீட் ஆகிருக்கும். நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஓகே, ஃபஸ்ட்டு அவுட்டர் லேயர்லாம் ஃபஸ்ட் எடுத்துகிட்டு ஈஸியாக வருதுன்னு நினைக்கிறேன். என்னென்னா இந்த ஸ்க்ரூ வந்து டேமேஜ் ஆகிருக்கு. இந்த கீபோர்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஏன் வேலை செய்கிறது இல்லைன்னு. எல்லா இடத்துலையும் வாட்டர் டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ இதனால தான் அது ஒர்க் ஆகலை. இதனால தான் கீஸ் எல்லாம் சரியாக வேலை செய்யலை. ஓகே, எனிவே எடுக்கிறதா போச்சு. இதுக்கு வேறு ஏதாவது டெக்னிக் இருந்தால் உங்களுக்கு எதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஏன்னா இவ்வளோ நாளும் நான் இப்படி தான் எடுத்துகிட்ருக்கேன். அது ஈஸி டெக்னிக், இந்த மாதிரி பிளாஸ்டிக் கீபோர்ட்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு. ஓகே, ஆஃப் ஆயிடுச்சு. கேமரா ஃபுல்லாக இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாகவே வாட்டர் டேமேஜ் ஆகிருக்கு. ஓகே, ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிட்டுருக்கேன். ஒவ்வொன்றா சீட்டிங் பண்ணணும். இதில் என்ன பிரச்சனைனா கண்டிப்பாக கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒன்றும் பண்ண முடியாது. நாட் பேட். கேட்டான் இப்படிதான் இருக்கு. நல்லா துரு பிடிச்சிருக்கேன். துருவோடு எடுத்துகிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே துரு தான். சச்சோ, இந்த இடம் இல்லை. ஓகே, இவ்வளோதான். ஓரளவுக்கு முடிஞ்சது. அடுத்த லேயர் வேணால் லைட்டாக ஹாட் க்ளூ போட்டு ஒட்டிலாம் நினைக்கிறேன். ஸ்டிஃபாக ஓட்டணும். இதுதான் ரொம்பவே கஷ்டம். ஓகே, வில் சி. பிரேக் எடுத்துகிட்டு பண்ணி வைக்கிறேன். இப்போ லைட்டாக ஹாட் க்ளூ யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது அந்தளவுக்கு ஒட்ட மாட்டேங்குது. ஸோ இந்த லாஸ்ட் ஒன் மட்டும் ஓட்டணும். ஸோ இதுக்காக நம்ம லைட்டாக ஹாட் க்ளூ யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த பக்கம் இங்கே தூக்குது. அந்த மாதிரி லைட்டாக போட்டு கம் வச்சிடலாம். ஓகே, ஒரு வழியாக மாட்டியாச்சு. ஹாட் க்ளூ அது இதுன்னு போட்டு எப்படியோ மாட்டியாச்சு. பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இதான் ஃபைனல் அவுட்புட்டு. இன்னும் ஆன் பண்ணல. ஆன் பண்ணி பார்த்துடலாம் பேட்டரி போட்டு. ஆன் பண்ணுறேன். ஓகே, என்டர் டு ரீசெட். என்டர். சூப்பர். விண்டோஸ் லோட் ஆகுது. ஸோ உள்ளே போகுதுன்னு பார்ப்போம். ஓகே, ஸ்பேஸ் பார் வேலை செய்யுது. லைட்டு வேலை செய்யுது.
ஓகே, டேட்டா கீபோர்ட் டெஸ்ட்டு போயிடுவோம். கேப்சா வேலை செய்யுது. ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லா கீயும் வேலை செய்யுது. ஸோ ப்ராஜெக்ட் சக்ஸஸ். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு பழையபடி எல்லாத்தையும் மாட்டிடலாம். பேக் கவர் போட்டுடலாம். பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறேன். ஆன் ஆயிடுச்சு. அவ்வளோதான், விண்டோஸ் போர்ட்டில் ஹாசி போட் ஆயிடுச்சு. ஓகே, பாஸ்வேர்டு போட்டு உள்ளே வந்துருச்சு. கண்டிப்பாக ஒரிஜினல் மாதிரி இருக்காது. ஸோ இதுதான். ஓகே, டன். சவுண்டு நல்லாயிருக்கு. அவ்வளோதான். சார்ஜ் ஏறுது. வேறு பென் ட்ரைவ் கனெக்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே, லேட் ஆயிடுச்சு. ஓகே, இன்னொரு போட்டோ செய்யுது. ஸோ வேலை ஓவர். ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.